Universe or soil. Soil isn't just for us. It's it's for these darlings too. It's not. It's also for these darlings. It's for these darlings too. Numerous, endless, uh, complete honor to Ratan Tata ji. உயிரோடு இருக்கும்போது மதிக்கிறோம், இறந்ததுக்கப்புறம் அந்த விருது கொடுக்குறோம் இந்த விருது கொடுக்குறோம் அப்படிங்கிறது. அண்ட் தென் அவர் விருதெல்லாம் தூக்கி போட்டு அவருடைய பிள்ளைங்களுக்கு, அதாவது அவர் வளர்த்த நாய்களுக்கு வந்துட்டு அவங்களுக்காக நின்னார் பாருங்க. He just swept off everything inside me. And see, நம்ம வந்து எதையோ ஹைப் பண்ணுறோம். அந்த அண்ணின் ஏதாவது ஒரு சில துறைகளில் இருக்கிறவங்க அவங்க இவங்க கூட இருக்காங்க, அப்படி போனாங்க இப்படி போனாங்கன்னு. தயவு செஞ்சு அதெல்லாம் வந்துட்டு செம காண்டும் கிடையாது. உள்ளுக்குள்ள அவ்வளோ கஷ்டமா இருக்கு. உயிரோடு இருக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணுறதில்ல. இறந்ததுக்கப்புறம் அன்றைக்கி உட்காந்து அவ்வளோ இது பண்ணுறது. ஓகே, அந்த நம்ம ரெஸ்பெக்ட் பே பண்ணோம். பட் உயிரோடு இருக்கும்போது அவரை இது பண்ணோம் எல்லாரும். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அன்னெசரியாக இவங்க அவங்கள போய் பார்த்தாங்க, இவங்க அவங்க அம்மாவை போய் பார்த்தாங்க, இவங்க அவங்க கூட போயிட்டாங்க, இவங்க இப்படி ஆயிட்டாங்க. அதெல்லாம் கேட்கல யாருமே. அப்படி கேட்குறாங்கனாலுமே அதை ஒரு நியூஸாவோ இல்லை ஒரு நியூஸ் பேப்பர்லையோ இல்லை ஒரு பெரிய விஷயமாவோ அதை உட்காந்து ஜேர்னலிசம் இது பண்ணுறது வந்து கண்டறித்தனம். நம்ம வியூஸ்க்காக பண்ணுறது வந்துட்டு அது அப்படி போயிட்டுருக்கு உலகம். நான் இல்லைன்னு சொல்லல, பட் நம்மளும் அது பண்ணணுமான்றது தான். ஸோ செஞ்சு இருக்கும் போது அந்த அவங்களோட அவ்வளோ யுனிக்னஸ், அவ்வளோ புனிதத்தை வந்து நம்ம வந்து இது பண்ணணும். சும்மா தவறுனதுக்கப்புறம் வந்துட்டு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படிங்கிறது தெரில. அது பண்ணணும், ஆனால் இருக்கும்போது நிச்சயமாக பண்ணணும். என்னோட பார்த்துக்கோங்க, டேக் கேர். அவரோட இது பண்ணும்போது அந்த வல்ச்சர்லாம் அந்த முறைப்படி இது பண்ணுறாங்க. அதில் சாதகமும் இருக்கும், நிறைய இதுவும் இருக்கும். ஆனால் வந்துட்டு அப்போ பார்த்தப்போ தான் வல்ச்சர்லாம் வந்துட்டு இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டென்ட் கொஞ்சம் நிறையா வந்துட்டு கம்மியாகிட்டாங்க. அதனால அந்த முறை இல்லை, அந்த முறை வைக்கக்கூடாதுன்றதெல்லாம் நான் இது பண்ணல. ஆனால் என்னென்னா அதான் சொல்கிறேன்ல, எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு இருந்துட்டு தான் இருக்கும் நிச்சயமாக. அது எல்லாத்தையுமே ஓவர் பண்ணுறது அடுத்து வந்து நம்ம க்ரோ ஆகுறது, டெக்னாலஜி உருவாக்குறது, நம்மளை வந்துட்டு ஒரு கண்டாமினேஷனோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இது பண்ணுறது. அப்போது என்ன சொல்லிட்டு இருந்தேன், அப்படி வந்து நம்ம வந்து அதில் பார்க்குறப்ப அந்த வல்ச்சர்லாம் வந்துட்டு கம்மியாயிட்டாங்கன்றது வந்து ஒரு இது பார்த்தோம். சரிங்க, யூனிவர்ஸ் நேச்சரை வந்துட்டு எல்லாருக்கும் காமனான ஒரு ஃபஸ்ட்டு நேச்சர் வந்து நம்ம விடுறோமான்னு பார்க்கணும். நமக்கு வந்துட்டு இங்கே பாருங்க, நேச்சுரல். இப்போ ஊற்றுன தண்ணி கிடையாது, இது வந்து ரெயின். இப்போ காலையில் லைட்டாக தூர்னது. அப்படி இருக்கும்போது நமக்கு எல்லாம் கொடுக்குற நேச்சரையே நம்ம வந்து கண்டுக்கிறது இல்லை. அஃப்கோர்ஸ் அதில் பாட்டாக இருக்க ஹியூமன்ஸும் தான். ஸோ பார்ப்போம், நேச்சர் விடணும். ஃபஸ்ட்டு விடணும்னு இல்லை, அவங்களுக்கு போதான் நம்ம இது பண்ணணும். பட் அது வயசு வயசாக போயிட்டுருக்கு. என்னையும் சேர்த்தா சொல்கிறேன். ஸோ நானும் மாறணும். சரிங்க, ஓகேங்க, டேக் கேருங்க. இதில் நான் பேசணுன்னே நினைக்கவே இல்லை. ஆனால் ஃபைனலாக சரி, வெறும் அந்த யூனிவர்ஸ் வந்துட்டு சாயில் வந்து கீழே நிறையா போயிட்டுருக்காங்க. சாயில் வந்து அவரோடது அந்த முறைப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொன்னப்போ அந்த சாயில் பற்றி அதுக்கு முன்னாடி அதை பார்க்குறதுக்கு முன்னாடியே மைண்டில் வந்துட்டு எல்லாமே லைஃப் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட எட்டர்னல் ஹோம் பார்த்தோம்னா சாயில் தான் அப்படிங்கிறது வந்து மைண்ட்குள்ளே ஓடிட்டு இருந்துச்சா. அவரோடது இதெல்லாம் பார்த்தப்போ அவர் அந்த ஃபியூனரல் இது ஃபுல்லாலாம் பார்க்கல, என்னால் கொஞ்சம் நேரம் கூட பார்க்க முடியல. அப்போ தான் அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஏதோ திங்க் பண்ணப்போ ரேண்டமாக மைண்டுக்குள்ளே வந்துச்சு, நம்மளோட எட்டர்னல் ஹோம் சாயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ சண்டை சச்சரவு வன்முறை வன்மம் என்னென்னமோ இருக்கும். சரிங்க, பீஸ்ஃபுல்லாக இருப்போம், பீஸ்ஃபுல்லாக வாழ்வோம், பீஸ்ஃபுல்லாக
பீஸ்ஃபுல்லாக பாய் பாயும் காட்டுவோம். பாய் பாய் காட்டுறதுல மட்டும் பீஸ் வேணும். டேக் கேர். சாரி.